நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஸ்னைல் முட்டை போட்டுருந்துச்சு. அதுலேருந்து ரொம்ப நாளாக குட்டி வெளியே வராமல் இருந்துச்சு. நானும் எப்படா குட்டி வரும்னு எல்லார்ட்டையும் கேட்டுட்டு இருந்தேன். ஏன் உங்ககிட்ட கூட கேட்டிருப்பேன், நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் எதுவும் சொல்லலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நான் ஆப்பிள் ஸ்னைலோட ப்ரீடிங்கை முடிச்சிட்டேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் 4 ஸ்னைலோட குட்டியை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த ஸ்னைலோட குட்டியை எப்படி எனக்கு வளர்க்கணும்னு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த உடனே யாருக்கெல்லாம் நத்த குட்டி தெரிஞ்சுதோ கமெண்டில் நத்த எம்ம வச்சு தெரிவிக்க விட்டுருங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நம்ம சேனல் நேமுக்கு பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.